டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு மிக மோசமாகவே உள்ளதால் அங்குள்ள மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்துள்ளனர். தலைநகர் டெல்லியில் பல ஆண்டுகளாக காற்றின் தரம் மோசமாக நிலவி வருகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையில் நீடித்து வருகிறது. டெல்லியில் குளிர்காலம் நிலவி வரும் நிலையிலும் காற்றின் தரம் மோசமாக நீடித்து வருகிறது. காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் முயற்சி செய்து வருகின்றன. இருப்பினும் டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு மிக மோசம் என்ற நிலையில் உள்ளது. குறிப்பாக ஆனந்த் விஹார் பகுதியை சுற்றியுள்ள நச்சுப்புகை சூழ்ந்துள்ள நிலையில் அங்கு காற்றின் தரக்குறியீடு 466 என்ற மோசமான நிலையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது.